ஹாய் ஹலோ, திஸ் இஸ் யுவர் அரும்பன்ஸ் சேனல். அப்புறம் நான் வந்து அன்பு சொல்லுங்க சார். இன்னைக்கு நம்ம எதை பார்க்க போறோம் அப்படின்னா ரயில்வேஸ் பற்றி தான் பார்க்க போறோம். இந்த ரயில்வேஸ் பற்றி ஏன் நம்ம பார்க்கணும் அப்படின்றது முக்கிய காரணம் ஒன்று இருக்கு. அது என்ன அப்படின்னா, நம்மளோட கவர்மெண்ட் ஜாப்ஸ்ல அதிகமான அலவன்ஸ், அதே மாதிரி அதிகமான சேஃப்டி, எந்த ஒரு ஒர்க் ப்ரெஷரும் இல்லாம ஃப்ரீயா மூவ் பண்ணக்கூடிய ஒரே ஒரு எக்ஸாம் நம்ம வந்து ரயில்வேஸ் எக்ஸாம் தான். ஸோ அதனால தான் அதை வந்து அதிகமாக வந்து ப்ரிஃபர் பண்றாங்க. ஆனா ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டில் டிஎன்பிசிக்கு இருக்கிற அவேர்னஸ் கூட ரயில்வேஸுக்கு இல்லை அப்படின்றது ஒரு வருந்தத்தக்க ஒரு செய்தியா இருக்கு. ஸோ அந்த மாதிரி அவேர்னஸை கிரியேட் பண்றது நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டியும் கூட. ஸோ அதனால இந்த வீடியோ வந்து மேக் பண்ண போறோம். ஓகேவா? ஸோ ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டிஎன்பிசிக்கு ரயில்வேஸ்க்கு என்ன ஒற்றுமைன்றதை பார்ப்போம். டிஎன்பிசியில் நம்ம வந்து குரூப் 4 எழுதுறோம், அதுக்கப்புறம் குரூப் 2 எழுதுறோம், அதுக்கப்புறம் குரூப் 1 எழுதுறோம். ஏன்னா காமனாக நம்ம எழுதலாம் எழுதாது. ஓகேவா? குரூப் 3 வந்து எழுதுறதுல அது வந்து ஃபயர் அண்ட் சேஃப்டி அப்படின்னா அது தனி ஒரு இதில் வரும். ஓகேவா? அதே மாதிரி ரயில்வேஸ்ல வந்து மேஜராக என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தா, ஏஎல்பி இருக்கு. ஏஎல்பி வேண்டாம், ஃபர்ஸ்ட் வந்து ஜேஇ இருக்கு, ஜூனியர் இன்ஜினியர் இருக்கு. அதுக்கடுத்து ஏஎல்பி இருக்கு, அதுக்கப்புறம் வந்து என்டிபிசி இருக்கு, அதுக்கப்புறம் குரூப் டி இருக்கு. ஸோ இந்த ஆர்டர் வந்து அப்படியே இந்த ஆர்டர் இருக்கு. ஓகேவா? ஸோ இந்த ஆர்டர் மொத்தம் இந்த ஆர்டர் வரும். இது ரயில்வேஸ்ல ஆர்டர், இதுல வந்து என்ன ஆர்டர் அப்படின்னா டிஎன்பிசி ஆர்டர். அப்ப ஜேஇ வந்து குரூப் 1க்கு ஈக்குவலான்னு கேட்டா கிடையாது. இதுல எப்படி இந்த ஹையராச்சி இருக்கோ அதே மாதிரி இதுல இந்த ஹையராச்சி உண்டு. ஓகேவா? சரி பிரதர், இப்போ ஏன் நம்ம வந்து இதை பார்க்கணும்? இப்போ பார்க்கறதுக்கு இது என்ன வந்து ஒரு அவசியம் இருக்கு அப்படின்னு கேட்டா, 2019 தான் இப்போ கடைசி செட் ரயில்வே செட் முடிஞ்சது. இந்த 2019 எலெக்ஷன் வந்தது, கரெக்ட் தானே? எலெக்ஷனை வந்து முன்னிட்டு ஒரு பெரிய அறிவு விட்டாங்க. 1.5 லட்சம் போஸ்டிங் வந்து ரயில்வேஸ்ல வரதா அறிவு விட்டாங்க. அதை நீங்க ஃபில் பண்ண முடிச்சிட்டாங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தற்போதைக்கு இந்த எலெக்ஷன்ஸ் வருதுல்ல, ஸோ இந்த எலெக்ஷனை முன்னிட்டு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 3,14,924 போஸ்டிங் வரதா சொல்லியிருக்காங்க. அதில் குரூப் டி அண்ட் என்டிபிசி இதில் மட்டுமே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 3,12,039 போஸ்டிங் சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகேவா? இது எதுக்கு அப்படின்னா என்டிபிசி அண்ட் குரூப் டிக்கு மட்டும். ஓகேவா? இந்த என்டிபிசின்ற குரூப் டீம்ன்றது மட்டும் இப்போ என்னன்னு பார்ப்போம். எல்லாமே கேட்கலாம், நான் ஏன் சார் வந்து டிஎன்பிசி தவிர்த்து வந்து ரயில்வேஸ் வர படிக்கணும் அப்படின்னு கேட்கலாம். இந்த ரயில்வேஸ் ஏன் நம்ம படிக்கணும்ன்றதுக்கு ரீசன் என்ன தெரியுமா? ஒன்று வந்து ரயில்வேஸ்ல தமிழ் தான் இருக்கு, தட் இஸ் நோ இங்கிலீஷ். ஓகேவா? இங்கிலீஷ் கிடையாது, தமிழ் தான் இருக்கு. கொஸ்டின் தமிழ் தான் இருக்கும், ஆன்சர்ஸும் தமிழ் தான் இருக்கும். அதே மாதிரி இங்க ரெண்டு தான் இருக்கு. ஒன்று மேக்ஸ், இன்னொன்று ரீசன், இன்னொன்று வந்து என்னன்னா ஜிகே. இந்த ரெண்டு எதுக்கு நமக்கு காமனா இருக்கு அப்படின்னா ஃபாரஸ்ட் எக்ஸாமுக்கு காமனா இருக்கு. கரெக்டா? ஸோ சேம் சிலபஸ் தான். சரி, ஓகே, நம்ம இந்த ஃபாரஸ்ட் எக்ஸாம் வருமா வராதா அப்படின்னு நம்ம பல நாள் கேட்டுட்டு இருக்கோம். ஆனா ஒவ்வொரு டைமும் நம்ம ஆர்ஆர்பி வந்துட்டு போகுது, அதை மிஸ் பண்ணிடுறோம். அதனால யார் வரா அப்படின்னா ஹிந்தி பீப்புள்ஸ் வராங்க. ஓகேவா? நீங்க மெஜாரிட்டியா பார்த்தா தெரியும், இந்த ஹிந்தி பீப்புள்ஸ் வந்து மேக்ஸிமம் ரயில்வேஸ் எக்ஸாம் தான் அப்ளை பண்ணுவாங்க தவிர பேங்க் எக்ஸாம் அப்ளை பண்ண மாட்டாங்க. இந்த பேங்க் எக்ஸாம் கிளியர் பண்றது ஃபுல்லா நம்ம தமிழ் பீப்புள்ஸா இருப்பாங்க. அதுக்கு காரணம் தெரியுமா? இந்த ரயில்வேஸ் எக்ஸாம் அவ்வளவு ஈஸியா இருக்கும். அதே சமயம் இந்த ரயில்வேஸ் பத்தின அவேர்னஸ் நம்ம தமிழ் பசங்களுக்கு தெரியல, முக்கியமா டிஎன்பிசி. நான் எப்பயுமே ஒண்ணு சொல்லுவேன், என்கிட்ட வந்து ரயில்வேஸ்ல வந்து ஏன் நம்ம தமிழ் பசங்க வரல அப்படின்னு கேட்கறவங்க நான் ஒண்ணு சொல்லுவேன், நம்ம டிஎன்பிசி ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் ஆர்ஆர்பி நம்ம ஃபோக்கஸ் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தலையை லைட் அப்படி திருப்பணும்னா ஒரு இந்திக்காரன் வர முடியாது உள்ள. இது இந்திக்காரங்க வராங்க வரலன்ற ரெண்டாவது பிரச்சனை. ஆனா இந்த டிஎன்பிசில நம்ம குரூப் நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ணாத ஒரே காரணத்தினால மட்டும்தான் இந்த வேகன்சி வந்து அதர் ஸ்டேட்டுக்கு போகுது. ஓகேவா? ஸோ வந்து நம்மளோட முக்கியமான ரெஸ்பான்சிபிலிட்டி என்னன்னா, நம்ம வந்து குரூப் 4 மட்டுமே மெயினா பார்க்கணும், அதை தாண்டி ரயில்வேஸையும் பார்க்கணும் அப்படின்றது தான் இது. சரி, அதுக்கு முன்னாடி நீங்க யாரோட எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிடுறேன். என்டிபிசில சேலரி எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பார்த்தா, என்டிபிசில குட்ஸ் கார்டுன்னு ஒரு ஜாப் இருக்கு. குட்ஸ் கார்டு அதோட சேலரி எவ்வளவு அப்படின்னா இந்தியன் சேலரி 72,000 ஃபர்ஸ்ட் மந்த். ஓகேவா? அதே மாதிரி குரூப் டி இருக்கு பாத்தீங்களா? குரூப் டில ஐசிஎஃப் இருக்கு. இப்போ நான் செலக்ட் ஆகிருக்கிறது இந்த ஐசிஎஃப் தான், இந்தியா கோச் ஃபேக்டரி சென்னையில இருக்கு. இதோட சேலரி எவ்வளவு அப்படின்னு பார்த்தா, இதோட இந்தியன் சேலரி அதாவது கிராஸ் எவ்வளவு பார்த்தா 35K. ஓகேவா? இதோட எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்னா 10th தான். புரியுதா? நம்ம குரூப் 4ல 10th என்ன தராங்க? 25 தராங்க. அதே இது இங்க 35 தராங்க. ஸோ பாருங்க, 10th கிரேடுக்கு 35 சேலரி போகுது. ஸோ வந்து இங்க 22,000 சேலரி போகுது. ஸோ இந்த மாதிரி வந்து அதிகபட்ச சேலரி அண்ட் அலவன்ஸ் கொண்டதான் நம்ம ரயில்வேஸ் எக்ஸாம். ஓகேவா? இப்போதைக்கு 3,12,000 கிட்ட எவ்வளவு அனௌன்ஸ் பண்ணிருக்காங்கன்னா போஸ்டிங் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அதுல வந்து குரூப் டி மட்டுமே எவ்வளவு வரும் அப்படின்னா கிட்டத்தட்ட 2 லட்சம் வரைக்கும் வர வாய்ப்பு இருக்கு. போன தடவை வந்து 1 லட்சம் வரைக்கும் வந்ததுக்கு 1 லட்சம் போஸ்டிங் வந்தது. அதுலேயே தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு வந்ததுன்னா 10,000 போஸ்டிங் வந்தது. 10,000 போஸ்டிங் வந்தது. ஸோ வந்து இந்த இடத்துல வந்து 10,000ல இருந்து 15,000 வரைக்கும் எதிர்பார்க்கலாம்.
நம்ம வந்து குரூப் 4 மட்டுமே வந்து எதிர்பார்க்கறதா, இந்த குரூப் 4 மட்டுமே வந்து நினைக்கிறதால இந்த மாதிரி வந்து முக்கியமான போஸ்டிங்ஸ்லாம் நமக்கு தெரிய மாட்டாங்க. இப்போதைக்கு இந்த போஸ்டிங் வந்து எப்போ வரலாம் அப்படின்னு சொல்றாங்கன்னா ஆகஸ்ட்ல வரலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது யார் சொல்றா அப்படின்னா பைஜு சொல்றான். பைஜு முக்கியமான ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு டீச்சிங் பிளாட்ஃபார்ம். இந்த பைஜு வந்து என்ன சொல்றாங்க, அது ஆகஸ்ட்ல வெளியாகும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு. ஸோ வந்து என்ன அப்படின்னா நமக்கு டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 எப்போ வருது அப்படின்னா நவம்பர்லாம் வருது. நவம்பர்ல அவன் வருவானான்னு தெரியல, வந்து அவன் வந்து கரெக்டாக முடிப்பானான்னு தெரியல. அதுக்கு பதிலாக வந்து நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா குரூப் டியை ஒரு பார்வை பார்த்துக்கலாம். குரூப் டியை வந்து பார்வை பார்க்கணும்னா அது படிக்கணுமா அப்படின்ற மாதிரி அவசியம் இல்லை. நம்ம டிஎன்பிஎஸ்சி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அப்படியே நம்ம குரூப் டி படிக்கலாம். அது எப்படி முடியும் அப்படின்னா நமக்கு அது முதல்ல வந்து என்ன தெரியணும் அப்படின்னா அதோட சிலபஸ் தெரியணும். சிலபஸ்ன்றது என்ன அப்படின்னா இப்போ என்டிபிசியை பார்த்தோம் அப்படின்னா அது வந்து ரெண்டு இருக்கு. சிபிடி 1, சிபிடி 2. ஓகேவா? சிபிடினா வரணும் இல்லை, கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட். ஓகேவா? நம்ம கம்ப்யூட்டர் பேஸ்ட் சிஸ்டம்ல வந்து எழுதுவோம்ல அந்த டெஸ்ட். நம்ம குரூப் டில என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தா சிபிடி 1 தான் இருக்கு. அதுக்கப்புறம் பெட் இருக்கு. பெட்னா ஒண்ணுல பிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட். இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னா சும்மா நார்மலா ஓடுறது குதிக்கிறதுன்ற மாதிரி வந்து சின்ன சின்ன விஷயங்கள். இதை நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். இது ஒரு விஷயமே கிடையாது. என்ன சார் சிபிடி 1 சிபிடி 2 சொல்றீங்க, இதெல்லாம் சிலபஸ் ரொம்ப கஷ்டமா இருக்குமான்னு கேட்டா அப்படி கிடையாது. இந்த சிபிடி 1 இருக்கு பாத்தீங்களா, இதோட சேம் சிலபஸ் தான் இப்படி வரும். இது எப்படி அப்படின்னா நம்ம குரூப் 4ல வந்து ஒரு சிலபஸ் இருக்கு பாத்தீங்களா, அந்த குரூப் 4 சிலபஸ் எப்படி குரூப் 2க்கு சேமா இருக்கு, குரூப் 2 பிலிம்ஸ்க்கு சேமா இருக்கும்ல, அதே மாதிரி தான் குரூப் 4ஓட இந்த சிபிடி 1ஓட சிலபஸ் சிபிடி 2ல இருக்கும். அதே இது கொஞ்சம் டஃப்னஸ் அதிகமா சிபிடி 2ல இருக்கும். ஸோ முடிஞ்சு. ஓகேவா? ஸோ நம்ம ஒரே ஒரு விஷயத்த பார்த்தா போதும், இந்த 3 எக்ஸாம் கிளியர் பண்ணிடலாம். இந்த 3 எக்ஸாம் நம்ம கிளியர் பண்ணும்போது 72,000 நம்ம கையில இருக்கும். ஓகேவா? இது எவ்வளவு பெரிய மிகப்பெரிய ஒரு ஜாப்போட ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி பாருங்க. நம்மளோட முனிசிபல் கமிஷனர் எம்சி குரூப் 2ல இருக்க எம்சிக்கு வந்து ஸ்டார்டிங் சேலரி 35,000 தான் போட்டுருக்காங்க. ஆனா நம்ம இப்படி போனோம்னா 75,000 வாங்கிடலாம். 35,000 சேலரி வாங்குறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படணும் அப்படின்றது டிஎன்பிஎஸ்ல தெரியும். ஸோ இந்த ஜாப்போட வந்து சேஃப்டி அண்ட் வந்து எவ்வளவு சூப்பரா இருக்கு அப்படின்றத பாருங்க. சரி, எப்பவுமே அடியில இருந்து போற மாதிரி முதல்ல குரூப் டில இருந்து என்ன சிலபஸ்ன்னு பார்க்கலாம். குரூப் டில மேக்ஸ் இருக்கு, அப்புறம் வந்து ரீசனிங் இருக்கு. ரீசனிங்னா நம்ம வந்து ஒண்ணும் இல்லை, அந்த என்ன சொல்றது, ஒருத்தர் லெஃப்ட்ல இருக்காரு ஒருத்தர் ரைட்ல இருக்காரு, ஸோ ரவுண்ட்ல எத்தனை பேர் இருக்காங்க சும்மா அதாவது என்ன அப்படின்னா அது வந்து இப்படிதான் படிக்கணும்ன்றது அவசியம் இல்லை, எப்படி வேணாலும் போடலாம். இப்போ எப்படி அப்படின்னா ஆல்பாபெட்டிக்கல் ஆர்டர்ல இப்போ ஏபிசிடின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏபிசிடின்னு இருக்கு, அதில் வந்து இப்போ ஏல இருந்து ஆரம்பிச்சு 13வது லெட்டர் என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ரொம்ப சின்ன விஷயம் தான் ரீசனிங். அதுக்கப்புறம் என்ன இருக்கு அப்படின்னா நம்மளோட சயின்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் என்ன இருக்கு அப்படின்னா ஜிகே இருக்கு. ஓகேவா? மேக்ஸுக்கு 25, ரீசனுக்கு 25, சயின்ஸுக்கு 25, ஜிகேக்கு 20 கொடுக்குறாங்க. சாரி, ரீசனிங்க்கு 30, இதுக்கு 20 கொடுத்து மொத்தம் 100 கொடுக்குறாங்க. இந்த 100 கொஸ்டினை 90 நிமிஷத்துல வந்து சால்வ் பண்ணோம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? 90 நிமிஷத்துல. இப்போ வந்து நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஸ்டார்டா மேக்ஸ் அண்ட் ரீசனிங் மட்டுமே பார்த்தோம்னா 55 கொஸ்டின் இருக்கு. ஓகேவா? பாஸ் மார்க் எப்பவுமே 52 தான் இருக்கும். 52 இருந்து 55 தான் இருக்கும் பாஸ் மார்க் இந்த தடவை. ஓகேவா? நீங்க ஜெனரலா பாஸ் பண்ணணும் அப்படின்னா 60 மார்க் எடுக்கணும். நீங்க வந்து என்ன அப்படின்னா ஒரு ஓபிசி கேட்டகரியில நீங்க பாஸ் பண்ணணும்னா ஜஸ்ட் 55 எடுத்தாலே போதும். ஸோ நீங்க இந்த 55 எடுக்கிறதுக்கு ஜஸ்ட் மேக்ஸ் அண்ட் ரீசனிங் வந்து நீங்க ஸ்ட்ராங்கா இருந்தாலே போதும். அந்த மேக்ஸ் அண்ட் ரீசனிங் நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படின்றதுக்காக வந்து நீங்க வந்து என்ன அப்படின்னா எல்லாமே படிக்கணும்ன்ற அவசியம் இல்லை. நீங்க டிஎன்பிஎஸ்சில வந்து 25க்கு 25 அவுட் ஆஃப் 25 போடுறதா வந்து அபிலிட்டி இருந்தது அப்படின்னா நீங்க வந்து என்ன சொல்றது, இந்த 55 கொஸ்டினுக்கு 50 கொஸ்டின் எடுத்துடலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் நான் சொன்னேன்ல நம்மளோட சயின்ஸ் 25 மட்டும், அதாவது நம்ம 10th வரைக்கும் உள்ள சயின்ஸை மட்டும் படிச்சாலே என்ன எடுத்துடலாம் அப்படின்னா 25க்கு 15 எடுத்துடலாம். ஓகேவா? மிச்சம் இருக்கிற அந்த ஜிஎஸ் 20ல எப்படியாவது ஒரு 5ஆவது தட்டணும் அப்படின்னா கிட்டத்தட்ட எவ்வளவு வரும் அப்படின்னா 70 மார்க் வரும் நமக்கு. இந்த 70 மார்க்கை நார்மலைஸ் பண்ணும்போது 85ல இருந்து 90 போயிடும். நீங்க தான் ஃபர்ஸ்ட் மார்க்கா இருப்பீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் மார்க்கே ஒரு ஷிஃப்ட்டுக்கு எவ்வளவு இருக்கும் அப்படின்னா 75ல இருந்து ஒரு 80 தான் இருக்கும். நீங்க அதை தாண்டி 85ல இருந்து 90 போயிருவீங்க. நீங்க வந்து அதுல ரா மார்க் வந்து 75 வச்சிருந்தா ஸோ நீங்க தான் ஃபர்ஸ்ட் மார்க். என்னோட ஸ்கோர் என்னவா இருந்தது அப்படின்னா நான் 62.5 வச்சிருந்தேன். எனக்கு வந்து நார்மலைஸ் பண்ணி 75.5 வந்துச்சு. என்னோட இது அந்த ஷிஃப்ட்ல 49வது ரேங்க் தமிழ்நாடு. ஸோ புரியுது உங்களுக்கு? 62க்கு எங்கிட்டு போயிடுது. நான் வந்து இதுல வந்து நம்மளோட லாஸ்ட்ல வந்து நம்ம கட் ஆஃப் என்ன வச்சாங்கன்னா ஓபிசிக்கு 63, ஜெனரலுக்கு 68 வச்சிருந்தாங்க. ஸோ இவ்வளவுதான் கட் ஆஃப். நான் எடுத்தது 75, ஜஸ்ட் நான் எடுத்தது 62 தான். புரியுதா உங்களுக்கு? ஸோ குரூப் டிக்கு நீங்க படிக்கணும் அப்படின்றதுக்கு ரொம்ப அதிகமான படிக்கணும்னு அவசியம் இல்லை. சிம்பிளா நம்ம மேக்ஸை மட்டுமே பார்த்துட்டு மேக்ஸையும் சயின்ஸையும் பார்த்துட்டு போனாலே ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். நீங்க ஹிஸ்ட்ரி படிக்கணும், பாலிட்டி படிக்கணும், அது படிக்கணும், இது படிக்கணும் அவசியம் இல்லை. ஸோ வந்து நம்ம குரூப் 4 எப்படி நம்ம இது கூட லிங்க் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா நமக்கு குரூப் 4 நவம்பர்ல வருது. நீங்க வந்து குரூப் 4 ஸ்டூடெண்ட் இருந்தா அதை கேளுங்க. குரூப் 4 நவம்பர்ல வருது. நீங்க குரூப் 4க்கு இன்னையில இருந்து படிச்சுக்கிட்டே இருங்க. ஆனா மேக்ஸ் மட்டும்
ப்ளஸ் சயின்ஸ்ல ரொம்ப அதிகமாக கான்சன்ட்ரேஷன் பண்ணி படிங்க. நடுவில் ஆகஸ்ட்ல வந்து இவனுக்கு வந்து கால்ஃபர் பண்ணுவான். கால்ஃபர் பண்ணி 3 மாசத்துல எக்ஸாம் போடுவான். அந்த 3 மாசம் எக்ஸாம்ல மட்டும் இதையும் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. அதுக்கு வந்து ஒரு வெப்சைட் இருக்கு, டெஸ்ட் புக்னு. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, வெறும் 300 ரூபாயில உங்களுக்கு வந்து எல்லா டெஸ்ட்டுமே கொடுத்துருவாங்க. வெறும் 300 ரூபாயில ஒரு வருஷத்துக்கு தேவையான எல்லா டெஸ்ட்டுமே கொடுத்துருவாங்க. கிட்டத்தட்ட வந்து 250 டெஸ்ட் கொடுத்தான்னு நினைக்கிறேன். நான் போட்டது இதுதான். அந்த டெஸ்ட் மட்டுமே போட்டுருக்கேங்க, வேற எதுவும் பெருசா பண்ண வேண்டாம். நம்ம வந்து இப்போ போல குரூப் 4 படிக்கலாம். தாராளமா நீங்க வந்து எவ்வளவு மார்க் எடுப்பீங்க, 70 மார்க் எடுப்பீங்க. நார்மலைஸ் பண்ணும்போது 90 போயிடும். 90 போதும் அப்படின்னா அட்லீஸ்ட் 85 தாண்டிடும். ஓகேவா? ஸோ என்ன ஆகும் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு ஸ்கோர் ஆயிடும். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம டிஎன்பிஎஸ்சி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இந்த மாதிரி ஒரு ரூட்டை வச்சு கிளியர் பண்ணும்போது ரயில்வேஸ் ஈஸியாக தட்டி போயிடலாம். சரி, ஓகே, வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகுது. அதனால நான் என்டிபிசியை முடிஞ்சா நான் அடுத்த வீடியோவில் நான் சொல்ல ட்ரை பண்ணுறேன். என்டிபிசியில் என்னோட ஸ்கோர் நான் இங்கே சொல்லிடுறேன். சிபிடி 1 என்னோட ஸ்கோர் 76, சிபிடி 2ல என்னோட ஸ்கோர் வந்து 84.33. சரி, இதுக்கு அடுத்து வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். வீடியோ லென்த் ரொம்ப அதிகமாக இருக்கிறதால மட்டுமே வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோக்கு ஜம்ப் பண்ணுறேன். இதை பற்றி நான் ஃபர்தர் டீட்டெயில் நான் கொடுத்துக்கிட்டே வரேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம குரூப் 4க்கு வந்து எப்படி படிக்கணும்ன்றதை என்கிட்ட கேட்டிருந்தாங்க. நான் அதுக்குமே வந்து ஒரு வீடியோ போடுறேன், நான் எப்படி படித்தேன் அப்படின்றத வச்சு. இந்த வீடியோ வந்து கொஞ்சம் பெட்டராக இருந்தது, இல்லைனா இதை விட பெட்டராக ஆகணும் அப்படின்னு எனக்கு சஜஷன் கொடுக்கணும்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. என்னோட நம்பர் இதுதான். இந்த வீடியோ நல்லா இருக்கு, இல்ல பிரதர் நீங்க இதோட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சொல்லணும் அப்படின்ற மாதிரி சம்திங் ஏதாவது சொல்லணும், ஏதாவது ஷேர் பண்ணணும் அப்படின்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணி என்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுதான் ஸ்டே டியூன்ட் வித் திஸ் இன்ஃபர்மேஷன். See you next video. Bye.